Come on, here we go. நம்ம வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ட்விஸ்டி டைல்ஸ் வந்தாச்சு. இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாக்ஸ்லாம் வந்து நம்ம கூட விளையாடுற அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக அவ்வளோ அழகாக இதுவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நம்ம டாக்ஸ் கூடலாம் விளையாடுறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் வரைக்கும் டைம் அலோவ் பண்ணுறாங்க. மேலே நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் டாக் கூட விளையாடிட்டு மேலே போய் சாப்பிட்டு அப்படியே ஃபேமிலியோட வந்தால் ஒரு 1 ஹவர் என்ஜாய் பண்ணிட்டு போகிறது. ஒரு ட்விஸ்டி டைல்ஸ் உள்ளே போய் பார்ப்போம். ட்விஸ்டி டைல்ஸ் உள்ளே போனோடனே டாக்ஸ் கேட்டகரி ஃபோட்டோஸ் வந்து நிறைய இருந்தது. பார்த்திங்கன்னா தெரியும், டாக் கண்ணாடி போட்ட மாதிரி, அதுக்கப்புறம் ஹெட்செட் போட்ட மாதிரி நிறைய டிசைனான ஃபோட்டோஸ்லாம் இருந்தது. அது எல்லாமே வந்து அந்த ட்விஸ்டி டைல்ஸில் அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. டாக் நடுவில் டாகை சுற்றி அது போல் ஃபோட்டோஸ் கொடுத்துருந்தது. நாங்கள் போன டைம் கரெக்டாக லன்ச் டைமில் போனதுனால டாக் கூட அவ்வளோ விளையாட முடியல. அதாவது ஆஃப்டர்நூன் டைமில் அதுக்கு லன்ச் டைம் ஃப்ரீ டைம் சொல்லிட்டு அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியல. நல்லா தூங்கிட்டு இருந்ததுங்க. அதனால் ஒரு சில டாக் மட்டும்தான் முடிச்சுட்டு ஆக்டிவாக இருந்தது. மிச்சம் எல்லா டாகும் தூங்கிட்டு இருந்ததுனால அவ்வளோவா எங்களால் விளையாட முடியல. ஸோ போகிறவங்க ஆஃப்டர்நூன் டைமில் அங்கே போய் விசிட் பண்ணாதீங்க. ஈவினிங் டைம் போனீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். இல்லை மார்னிங் போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
டாக் கூட விளையாடிட்டு மேலே போனீங்கன்னா சாப்பிட்றதுக்கு பயங்கரமாக ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதுவும் வந்து ட்விஸ்டி டைல்ஸோட ஒரு பார்ட்னர் தான், அவங்க தான் அதை வச்சு நடத்திட்டுருக்காங்க. அங்கே இருக்க ஃபுட்டோட டீட்டெயில்ஸ்லாம் நான் இங்கே கொடுத்துருக்கேன். அதில் இருக்க ரேட்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். ட்விஸ்டி டைல்ஸ் நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி வந்து செலிப்ரிட்டிஸ்லாம் அதிகமாக வர இடம் இது ட்விஸ்டி டைல்ஸ். அவங்க கூட பார்க்கலாம். நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ஜேபி முத்து வந்திருந்தார். அவர் ஏதோ ஷூட்டிங்காக வந்திருக்கார் போல், அதனால் சாப்பிட்லான்றதுக்காக வந்திருக்காங்க. அவங்க டீமோடு வந்திருந்தார். அவரையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக ஒன் டே என்ஜாய் பண்ணிவிட்டு அவர்கிட்டையும் பேசிவிட்டு அப்படியே வந்தோம். ஜாலியாக இருந்தது. போய் எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.